வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த பிரவீன் கோட் ஃபார்ம் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஜென்ரலாக வந்து ஃபார்முக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த இடத்த உள்ளே வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இடத்துல பெரிய ஒரு ஹால் மாதிரி இருக்குது, ஒரு வீட்டில் ஹால் இருக்க மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஃபீடர் பாக்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க, தண்ணி இருக்குது. அதே மாதிரி இங்கே தீவனங்கள் வந்து போட்டிருக்காங்க, தட்டு நறுக்கி போட்டிருக்காங்க, சூப்பர் நேப்பியர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து ஓவரால் கம்பார்ட்மெண்ட். இதில் வந்து எல்லா ஆடுகளும் வரும்னு சொன்னாங்க. இதில் வந்து பிறகு குட்டியும் வரும், தாய் ஆடுகளும் வரும், கிடா குட்டிகளும் வரும், சின்ன குட்டிகளும் வரும். அது வந்து ஒவ்வொரு டைமு ஃபஸ்ட்டு வந்து குட்டிகள் சாப்பிடுதா, அதுக்கப்புறம் வந்து கிடா குட்டிகள் சாப்பிடுது, அதுக்கப்புறம் பிறகு குட்டிகள், அதுக்கப்புறம் தாய் ஆடுகள். இது மாதிரி 3 பேட்சை வந்து பிரித்து விடுவேன்னு சொன்னாங்க. இந்த இடத்த வாங்க பார்க்கலாம். இந்த முதல் கம்பார்ட்மெண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிடாக்கள் வச்சுருக்காங்க. தலைச்சேரியும் இருக்குது, தலைச்சேரி போயர் கிராஸ் ரெண்டுமே கலந்ததும் இருக்குதுங்க. இங்கே பார்க்கும்போது தெரியும். இதுதான் இங்கே இருக்க கிடா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6லேருந்து 7 கிடா இருக்குதுங்க. சரிங்களா? சரிங்க. இது வந்து ஒரு தனி கம்பார்ட்மெண்ட்டு. இது கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 20க்கு 20 இருக்குங்களா? 20க்கு 20 இருக்கும் ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஃபுல்லாக வந்து தாய் ஆடுகள் தான். இதில் தலைச்சேரி ஆடுகளும் இருக்குது, அதே மாதிரி தலைச்சேரி போயர் கிராஸ் ஆடுகளும் இருக்குது. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் ஆடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஆடுகள். சரிங்களா? இது வந்து ஒரு 20க்கு 30 இல்லை 20க்கு 40 கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவு கூட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஏன்னா ஆடுகள் வந்து அதிகமாக இருக்குது, ஆடுகளோட எண்ணிக்கை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்த பாருங்கள், வைக்கப்புல் போட்டிருக்காங்க. வைக்கப்புல் வந்து அதுக்கு தேவைப்படும் போது சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி சாப்பிட்டுக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து வேஸ்டேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை மறுபடியும் எடுத்து வெளியே போட்டு காய வச்சுருவாங்களா, அந்தானே போட்டிருக்காங்க, வந்து வேலிக்கு அந்தானே போட்டிருக்காங்களா, அது மாதிரி காய வச்சுருவாங்களா. காய வச்சுட்டு மறுபடியும் எடுத்து உள்ளே போடுவாங்களாம். அது மறுபடியும் வந்து அது சாப்பிட்றோம். ஏன்னா அந்த யூரின் ஸ்மெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆடுகள் வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இதுதான் வந்து தாய் ஆடுகளோட கம்பார்ட்மெண்ட்டு. அடுத்த கம்பார்ட்மெண்ட் போகலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே வந்து சும்மா ஷெட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து வெயில் தேவையோ வெயிலில் நின்றுக்கும், நிழல் வேணுன்னா நிழல் வந்து நின்றுக்கிற மாதிரி இங்கே வந்து ஷெட்டு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த ஷெட்லாம் பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், எப்படி வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு. அந்த வீடியோ நீங்களும் பார்க்க வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மேலே ஐபட்டன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அடுத்த கம்பார்ட்மெண்ட் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து குட்டி போட்ட ஆடுகள் இங்கே இருக்குது. சின்ன குட்டி ஒன்று இருக்குது இங்கே. இதெல்லாம் வந்து குட்டி போட்ட ஆடுகள். சரிங்களா? இப்போ ரீசெண்டாக குட்டி போட்ட ஆடுகளோட கம்பார்ட்மெண்ட் இது. இதுவுமே வந்து ஒரு 20க்கு 20 இருக்குங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஓவராலாக வந்து தாயாடுகள், கெடா, அதுக்கப்புறம் குட்டி போட ஆடுகள், அதுக்கப்புறம் வந்து ஜென்ரலாக எல்லாத்துக்குமே பொதுவான இடங்கள் தான் இந்த இடத்துல இருக்கிறது. இந்த இடத்துக்கு வந்து இந்த செக்மெண்ட் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஹால் மாதிரி பொதுவாக வந்து எல்லாருமே வந்து இருந்துப்பாங்க. சரிங்க. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன குடிகளோட கம்பார்ட்மெண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே தான் சின்ன குடிகளோட கம்பார்ட்மெண்ட் இது. அது எனக்கு தெளிவாக தெரியும். இப்போது இந்த உள்ளே வந்தோம் இல்லைங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா இது பாலில் மறக்க வச்சுருப்பாங்கள்ல, அந்த பேட்ச் தான் இங்கே இருக்குது. இதெல்லாம் வெளியே ஃபுல்லாக நிற்கிது. இது கெடா பிறவை ரெண்டுமே மிக்ஸ்டாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அங்கே பெரிய பேட்ச் பார்த்தோம், பெரிய பேட்ச் கெடாவோட கம்பார்ட்மெண்ட் பார்த்தோம். இங்கே வந்து சின்ன பேட்ச் கடா, அதுக்கு அடுத்த பேட்ச் கடா இருக்குது. எல்லாமே குட்டி கடாக்கள். இங்கே பார்த்தா தெரியும். இதுக்குமே வந்து ஒரு 10க்கு 20 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் இடம் அதிகமாகவே இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே வந்து நம்ம முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். அதாவது இந்த மாதிரி ஒரு மெஸ்ஸு செஞ்சு அதுக்குள்ளே ஒரு கூண்டு மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே வந்து குட்டிகள் விடுன்னு சொன்னாங்க. இது வந்து சின்ன குட்டிகள் 1 மாதம் வரைக்கும் இதுக்குள்ளே வச்சுப்பேன்னு சொன்னாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கீழே இருந்தால் மண் திங்குது, அதே சமயத்தில் வந்து சில நோய்கள்லாம் வந்து பரவுது. அதனால் வந்து சின்ன குட்டிகளுக்கு வந்து நோய் சக்தி வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து இதை வந்து மேலே விட்டுருக்காங்க. இது மாதிரி குட்டிகள்லாம் உள்ளே போய் இருந்துக்கும். இப்போ வந்து இது பால் மறக்க ஸ்டேஜ் வந்துருச்சு, அதனால் எல்லாமே கீழே இறக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இங்கே இருந்ததுனால தான் இந்த கூண்டுகள் எல்லாமே ஏறுதுங்க.
இது மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து இவங்களோட ஓன் கான்செப்டில் இவங்களே வந்து வெல்டு மெஷ் இதெல்லாம் வச்சு அவங்களே செஞ்சுருக்காங்க. பார்த்து தெரியும் உங்களுக்கு எப்படி அது ஏற்கனவே இருந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஆடுகள்லாம் ஏறுறது வந்து பார்க்க முடியும். ஓவராலாக இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எந்தெந்த ஆடுகளுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளோ தீவனங்கள் கொடுக்கணும் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு ஆடுகளாக சாப்பிட நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி குட்டிகள் வந்து பேட்ச் வைஸ் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. தாய் ஆடுகளா அதுக்கப்புறம் கிடாக்களா அது மாதிரி வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா, இதுதான் ஓவராலாக இங்கே இருக்கிறது. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து ஒரு 250 ஆடுகள், அதாவது குட்டிகளோடு சேர்த்து 250 உருப்படிகள் வந்து இங்கே இருக்குது. இதுக்கு இப்போ எவ்வளோ தீவனங்கள் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பார்த்திங்களா, இதுக்கெல்லாம் எவ்வளோ பாசம் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 200 கட்டு வந்து வைக்கப்புல் வச்சுருக்காங்க. வைக்கப்புல் வந்து ஒரு வருஷத்துக்கே வந்து 200 கட்டு செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா அங்கே பார்த்த ஆடுகளுக்கு இதுதான் வந்து ஒரு வருஷத்துக்கான வைக்கப்புல், அதாவது உலர் தீவனங்களை அதை கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஒரு 150 கட்டு வந்து கடலைக்கொடி இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுவுமே ஒரு வருஷத்துக்கு அவ்வளோதான். ஏன்னா எல்லாமே ஒவ்வொரு ரேஷியோவில் போடுறதுனால உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருந்திருக்கும். அடுத்ததாக இங்கே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுச்சோள தட்டு அது வந்து ஒரு 100 கத்தை வச்சுருக்காங்க. ஓவராலாக வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நாட்டுச்சோள தட்டில் ஒரு 100 கத்தை, அதுக்கப்புறமேட்டு கடலைக்கொடியில் ஒரு 150 கத்தை, அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நம்ம வைக்கப்புல்ல வந்து ஒரு 200 கத்தை. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 கத்தை வருது. இருக்குது எத்தனை ஆடுகள்னு சொல்லி பார்த்தோம்னா 100 ஆடு அதோட குட்டிகளுக்கு சேர்த்து இவ்வளோ தான் ஒரு வருஷத்துக்கு. அடுத்ததாக பசுந்தீவனங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முன்னாடி வந்து நம்ம உலர் தீவனங்கள் பார்த்துருந்தோம், பொருள் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பசுந்தீவனங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் முதல்ல வந்து சூப்பர் நெய்ப்பர் போட்டிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பக்கமாக போட்டிருக்காங்களாம். அடுத்து அந்த பக்கம் வந்து கோ4 கோ5 இருக்குது, பக்கத்தில் போகலாம். இங்கே பார்த்திங்கன்னா இது சூப்பர் நெய்ப்பேர், இங்கே எல்லோரும் தெரியும். இந்த சூப்பர் நெய்ப்பேர் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து கோ4, அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து கோ5 இருக்குது. கடைசியில் பார்த்திங்கன்னா சவுண்டால், கடைசியில் பார்த்திங்கன்னா சவுண்டால் இருக்குது. இது எல்லாமே வந்து தனித்தனி செக்மெண்ட்டாக பிரித்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஏக்கரு 3/4 ஏக்கர் அது மாதிரி. இப்போது இந்த கோ4 கோ5யில் சூப்பர் நெய்ப்பேரோட என்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்திங்கன்னா, இந்த கோ4 கோ5 வந்து நம்ம அறுத்து ஒரு 2 நாள் வந்து நல்லா காய வச்சு கூட போட்டால் கூட ஆடுகள் வந்து நம்ம நறுக்காமல் போட்டாலே நல்லா சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து சூப்பர் நெய்ப்பேர் வந்து நம்ம அறுத்து வச்சு 2 நாள் 3 நாள் கழிச்சு நம்ம வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆடுகள் வந்து அவ்வளோக்கா விரும்பி சாப்பிட மாட்டேங்குது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. இல்லைங்களா, இவ்வளோதான். ஓவராலாக வந்து இப்படி தான் வந்து பிரவீன் கோட் ஃபார்மில் வந்து வச்சுருக்காங்க. தீவனங்களும் அதுக்கப்புறம் ஆடுகளும் இப்படி தான் வந்து கம்பார்ட்மெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிரில்லியன்ட் ஜோக்கர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.